அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய நமஸ்காரம். பாரம்பரிய பரம்பரை உணவகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு இம்யூனிட்டி கஷாயம். இந்த மார்கழி மாதம், கார்த்திகை மாதம், இந்த 3 மாதமுமே குளிர் மாதம். இந்த குளிர் மாதத்தில் நாம் எழுந்து கோலம் போட்டு பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருமே நம்ம பாடுபடுவோம். அப்போ அந்த சமயத்தில் இந்த கஷாயமானது தேவைப்படும். கண்டிப்பாக இதை வச்சு குடிங்க, உடம்புக்கு அவ்வளவும் நல்லது. நான் எப்படி வச்சுருக்கேங்கிறத சொல்கிறேன், அதே மாதிரி வச்சு குடிங்க. சளியானது வராமல் நாம் பாதுகாப்பாக நாம் இருக்கலாம். அதாவது நம்ம எத்தனை பேருங்கிறத கணக்கு வச்சுட்டு, நாம் 3 பேர்னால் 3 டம்ளர், அந்த மாதிரி ஒரு டம்ளர் 3 டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் 3 டம்ளர், எங்கள் வீட்டில் 3 பேருங்கிறனால 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதில் என்னென்ன பொருள் போட போகிறோங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த குளிர்காலத்தில், இந்த 3 மாதத்தில் நாம் சளி பிடிக்காமல் நாம் உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உபயோகமான ஒரு கஷாயம். 4-5 வெத்தலை கிட்ட எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலையை போட்டுக்கோங்க. அடுத்தது துளசி, அந்த துளசியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்தது வரக்கொத்தமல்லி, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வரக்கொத்தமல்லி போட்டாச்சு. அடுத்தது என்ன போட போகிறோன்னா, அடுத்தது 2 கிராம்பு, பட்டை, இந்த மாதிரி ஏலக்காய் இதெல்லாம் போடணும். அடுத்தது என்ன போட போகிறேங்க சொல்கிறேன். அடுத்தது மிளகுத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா உங்கள்கிட்ட முழுசாக இருந்தாலும் நீங்கள் மிளகு முழுசாக போட்டுக்கோங்க. நான் எல்லாமே தூளாக தான் போடுறேன். அதாவது ஜீரகத்தையும் தூளாக தான் போடுறேன், மிளகையும் தூளாக தான் போடுறேன். நீங்கள் முழுசாக இருந்தால் போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. 2 கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி, நல்லா ஒரு கஷாய கலருக்கு, ப்ரௌன் கலர் அளவுக்கு வர அளவுக்கு நாம் அடுப்பை சின்னதுப்படுத்திட்டு நாம் கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்து போயிட்டு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது நம்ம வீடியோலாம், கண்டிப்பாக நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நாம் நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரௌன் கலர் அளவுக்கு வர அளவுக்கு நாம் கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். கஷாயமானது ஒரு கலர் வரும், அது எல்லாருக்கும் தெரியக்கூடியது தான். இது தெரியணும், சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் எப்போதுமே இப்போன்னு கிடையாதுங்க, இந்த மாதிரி 3 மாதமும் ஒரு இம்யூனிட்டி கஷாயம், இம்யூனிட்டி பால், இதெல்லாம் நைட்டு டிஃபன் முடித்த கையோடையே இதை இந்த மாதிரி கஷாயமானது நாங்கள் கொடுத்துருவேன். பகலில் குடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, நைட்டில் நாம் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் படுக்க போகிற சமயத்துக்கு இந்த மாதிரி நாம் ஒரு கஷாயத்தை குடிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கலர் வந்துருச்சா? அங்கே பாருங்கள், இம்யூனிட்டி பாலானது கொதிச்சிட்ருக்கு. அது என்னங்கிறத இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அந்த இம்யூனிட்டி பால் எப்படி வைக்கணுங்கிறத. இப்போதைக்கு இந்த கஷாயத்தை ஃபஸ்ட்டு போட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இம்யூனிட்டி பால் எப்படி போடுறதுங்கிறது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு இந்த கஷாயத்தை கொடுங்க. இந்த கஷாயத்தை வெறும் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா, அதில் ஒரு ட்ராப் அளவுக்கு தேன் விடுங்க. தேன் விட்டால் இன்னும் சளித்தன்மையை கரைக்கக்கூடியது. கண்டிப்பாக தேனை விட்டு கொடுங்க. நீங்களும் குடிக்கலாம். சில பேருக்கு சுகர் இருந்தால் அவங்களால குடிக்க முடியாது, அதனால் வெறும் தான் குடிப்பாங்க. ஒரிஜினல் தேனுங்கிறது இப்போ கிடைக்கிறதுலாம் கம்மி தாங்க. ஒரிஜினல் தேன்லாம் கிடைக்கிறது கிடையாது. அப்படி கிடச்சிதுன்னா நீங்கள் தேன் விட்டு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு குடிக்க மாட்டாங்கன்னா தேன் விட்டு கொடுங்க. பாருங்கள், நல்லா கஷாயமானது கொதிச்சிருச்சு. இப்போ நாம் வடிகட்டலாம். வடிகட்டிட்டு நாம் அதில் தேன் வேணும்னா நம்ம விருப்பம், அது வேணுன்னா விட்டு குடிக்கலாம். இல்லாட்டினா பனங்கல்கண்டு இருந்தது வச்சுக்கோங்களேன், அதையும் போட்டு குடிக்கலாம். பனங்கல்கண்டும் ஒரு சளித்தன்மையை போக்கக்கூடியது தான். பாருங்கள், நல்லா ஒரு கலருக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வடிகட்ட போகிறோம். வடிகட்டிட்டு கஷாயமானது பாருங்கள் வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு நாம் வெறும் குடிக்கிறதாலும் இல்லை தேனோ பனங்கல்கண்டோ போட்டு குடிக்கிறதோ அது உங்களோட ஆப்ஷனும், அதாவது உங்களோட விருப்பம். கண்டிப்பாக இந்த கஷாயத்தை இந்த சூழ்நிலை 3 மாத காலத்துக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நல்ல பயனுள்ளதாக தான் இருக்கும். கண்டிப்பாக இருந்தால் நம்ம பரம்பரை உணவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.